ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் என்னோடய ஸ்டேட்டஸில் இன்ஸ்டாகிராமில் போட்டப்போ நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு டிஎம் பண்ணியிருந்தீங்க. இது எங்கே வாங்குனீங்க இந்த பபிள் கன்னு? பாப்பா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. ஆமாம், அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஷி ஜஸ்ட் என்ஜாய்ட் இட். நான் இதை ட்ரை பண்ணலான்னு தான் சொல்லிட்டு சும்மா வாங்கினேன் அவளுக்காக. பட் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தீங்கனாலே தெரியும் அவள் எவ்வளோ என்ஜாய் பண்ணி இதை விளையாடுறா அப்படின்னு. இது நான் ஆக்சுவலாக ஆம்போ ஸ்கைவானில் இருக்க மினிசோவில் வாங்கினேன். இட் ஜஸ்ட் காஸ்ட் அரவுண்ட் 750 MRP. பட் டிஸ்கவுண்ட்லாம் போக க்ளோஸ் டு 650 கிட்ட நான் இதை வாங்கினேன். இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பபிள் கன்னும் அதுக்கான பபிள் சொல்யூஷன்ஸும் 2 பாட்டில்ஸ் வரும். இதில் பேட்டரி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ட்ரிகர் ப்ரெஸ் பண்ணோன்னா இட்ஸ் வெரி ஈஸி டு யூஸ் த பபிள் கன். அண்ட் இது அண்டர் சூப்பர்விஷன் ஆஃப் பேரண்ட்ஸ் யாராவது இல்லைனா எல்டர்ஸ் கூட யூஸ் பண்ணுறது மோர் பெட்டர். அண்ட் பெட்டர் டு யூஸ் இட் இன் ஓப்பன் ஸ்பேஸ் பிகாஸ் கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் இந்த ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் கிட்ஸ்க்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக நமக்கு கமெண்ட்ஸை ட்ராப் பண்ணுங்கள். ஸோ see you soon. Goodbye.